Hi friends, welcome to our channel CSK Evergreen Vlog. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய ஃபீச்சர் வீடியோஸ் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு வரும். இன்றைக்கி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்சி மங்களன் மங்கலில் 3rd ஃப்ளோரில் எலக்ட்ரானிக் செக்ஷன் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய வாட்டர் ஹீட்டர் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க டீட்டெயில்டாக ப்ரைஸ், மாடல், ஃபங்க்ஷன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்மா. வணக்கம்மா. இப்போ இந்த ஹீட்டர்ஸ் பற்றி சொல்லுங்கள். அதாவது வாட்டர் ஹீட்டர்னாலே 2 டைப் வரும். இன்ஸ்டன்ட் ஸ்டோரேஜ்னு சொல்லிட்டு 2 டைப் சொல்லுவாங்க. இன்ஸ்டன்ட் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறது எல்லாமே. இதோட போஸ்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா, அதாவது நான் வந்துட்டு டேப் வந்துட்டு சிங்கிள் மெம்பர் தான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் இதை எடுத்துக்கலாம். இல்லை நான் ஏற்கனவே ஹீட்டர் வந்துட்டு வீட்டில் யூஸ் பண்ணுறேன், அடிஷ்னலாக ஒரு ரூமுக்கு போட போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபேமிலிக்கு ஃப்ரெஷ்ஷாக போட போகிறப்போ இது செட் ஆகாது. இதோட வாட்ஸ் எல்லாமே 3000 வாட்ஸில் ஃபங்க்ஷன் ஆகும். இதை வந்துட்டு நம்ம டேப் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக திறக்கிறோமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் ஹாட் வாட்டர் வரும். அதாவது நம்ம தண்ணி கலந்தெல்லாம் குளிக்க முடியாது, ஓரளவுக்கு டைரக்டா குளிக்கிற அளவுக்கு கண்டினியூஸா எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி ஒரு வேளை ஆஃப் பண்ண மறந்துட்டாலும் மெஷின் அதுவே ஆட்டோ கட் ஆஃப் ஆயிடும். இந்த இதுல வந்துட்டு 1 லிட்டர்னு சொல்லுவாங்க, 3 லிட்டர் கெப்பாசிட்டி, அது 6 லிட்டர் கெப்பாசிட்டி. இது எல்லாமே இன்ஸ்டன்ட் அப்படிதான். 3 லிட்டர் வந்துட்டு 55 டிகிரி வரைக்கும் ஹாட் வாட்டர் வர மாதிரி இருக்கும். இதுக்கு அடுத்து 6 லிட்டர் கெப்பாசிட்டி, இது வந்துட்டு 75 டிகிரி வரைக்கும் ஹாட் வாட்டர் வர மாதிரி இருக்கும். இதுல ஓரளவுக்கு தண்ணி கலந்து குளிச்சுக்கலாம். கரண்ட் கன்சப்ஷனும் கம்மியா எடுத்துக்கும். அதாவது அது 5 ஸ்டார் ரேட்டட் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸ்டார் ரேட்டிங் வந்துரும், 5 ஸ்டார் ரேட்டிங்ல வந்துரும். கண்டினியூவா 1 hour யூஸ் பண்றதுலயே உங்களுக்கு 1.5 யூனிட் தான் வரும். இதை பொறுத்த வரைக்கும் 3 யூனிட் வர மாதிரி இருக்கும். கரண்ட் கொஞ்சம் எக்ஸ்டர்னா எடுத்துக்கும். இது வந்துட்டு எல்லாமே போயிட்டீங்கன்னா ஸ்டோரேஜ்ங்கிறப்போ 10 லிட்டர், 15 லிட்டர், 25 லிட்டர் அந்த மாதிரி ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி லிட்டர் கெப்பாசிட்டி மாறும். இப்போ ஒருத்தர் இல்லை 2 பேர் அப்படிதான் யூஸ் பண்ண போறோம்னா தாராளமா 10 லிட்டரே போதுமானதுதான். இல்ல ஒரு 3 பேர் 4 பேர் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா 15 எடுத்துக்கலாம். அதுக்கும் மேல மெம்பர்ஸ் அதிகமா போறதுல தான் 25 போற மாதிரி இருக்கும். ஓகே. இங்க வந்து என்னென்ன பிராண்ட்ஸ் வச்சிருக்கீங்க? நம்ம கிட்ட மொத்தம் 4 பிராண்ட் இருக்கு. உஷா இருக்கு, ஹேவல்ஸ் இருக்கு, பஜாஜ் இருக்கு, ராக்ஹோல்டர் இருக்கு. ஓகே. 4மே கம்பெனி ஐட்டம் தான். 4 கம்பெனிக்குமே திருச்சியில் லோக்கல் சர்வீஸ் சென்டர் இருக்குது. ஆனால் வாட்டர் ஹீட்டருக்கு ஓல்டு கம்பெனி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ராக்ஹோல்டு. மெயின் சர்வீஸ் நீட்டாக இருக்கும், ஸ்பேர் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஹார்ட் வாட்டர் எதுவாக இருந்தாலும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்ல தண்ணியும் ஹீட் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இந்த சில ஏரியாவில் பார்த்துட்டிங்கன்னா தண்ணி பாத்திரத்தில் கொதிக்கிறப்பவே ஒயிட்டாக ஃபார்ம் ஆகும். இல்லைன்னா பைப்பில் இந்த வரச்சிலையும் மஞ்சள் கலரில் கலங்கலா வரும். அந்த மாதிரி ஹெவி சால்ட் வாட்டராக இருந்தாலும் தாராளமாக ராக்ஹோல்டில் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்துட்டிங்கன்னா பஜாஜ், அது ராக்ஹோல்டு, இது பஜாஜ் கம்பெனி. இது வந்துட்டு ஸ்டோரேஜ் டைப். இது எல்லாமே இன்ஸ்டன்ட் அப்படின்னா இந்த மாடல் வரும். இன்ஸ்டன்ட் இந்த மாடல். ஓகே. இது இன்ஸ்டன்ட் டைப். இது எல்லாம் ஸ்டோரேஜ்ல வரும். இதோட பிரைஸ் ரேஞ்சுமா? இன்ஸ்டன்ட் ஸ்டார்டிங் பிரைஸ் இன்ஸ்டன்ட் எடுத்தாலுமே இப்போ பஜாஜ் வந்து எல்லாமே பஜாஜா இருக்கட்டும், எந்த பிராண்ட் இருந்தாலும் 4000 குள்ளர முடிஞ்சிரும். 3000 ல இருந்து 4000 குள்ளர முடிஞ்சிரும். இப்போ இத பொறுத்த வரைக்கும் பஜாஜ் வந்து டிஸ்கவுண்ட் எல்லாம் போக ஒரு 3800 ரூபாய் அந்த ரேஞ்ச் வரும். ஓகே. ராக்ஹோல்ட் எடுக்கதா இருந்தா 3500 ரூபாய், ஒரு 300 ரூபாய் 400 ரூபாய் டிஃபரன்ட்ல வரும். ஸ்டோரேஜ் எது எடுத்துக்கிட்டாலுமே 7000 ரூபாய்க்கு மேல தான் போற மாதிரி இருக்கும். 7000 ரூபாயில இருந்து 7000. ஆமா, 7000 ரூபாயில இருந்து ஒரு 15000 ரூபாய் 16000 ரூபாய் வரைக்கும் மாடல் இருக்கு. ஸ்டார் ரேட்டிங்கை பொறுத்தும் லிட்டர் கெபாசிட்டி பொறுத்தும் மாடல் லுக்க பொறுத்தும் மாறும். இதுக்கு அடுத்து வந்து ஹேவல்ஸ்ல இது இன்ஸ்டன்ட் டைப். ஓகே. மாடல் பேர் இன்ஸ்டன்ட்னு சொல்லுவாங்க. இது டிஸ்கவுண்ட் எல்லாம் போக 4630 ரூபாய் வரும். இதுக்கு அடுத்து இதெல்லாம் ஸ்டோரேஜ். இது எல்லாமே ஸ்டோரேஜ். அதுல என்னமா அங்க ஏதோ இண்டிகேட்டர் மாதிரி இருக்கு, அது என்ன மாடல்? என்ன டெம்பரேச்சர்ல வர்க் பண்ணுது அப்படிங்கறத அது இண்டிகேட் மூலமா பாத்துக்கலாம். அந்த பைக் நீடில் மாதிரி உங்களுக்கு கிராஸ் ஆகும். வேற ஏதோ இண்டிகேட்டர் இருக்கு, ஆன் ஆஃப் அந்த மாதிரி இண்டிகேட்டர்லாம் இருக்கு. நார்மல் இந்த ஹேவல்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த மாடல் சூஸ் பண்ணாலும் இந்த நாப்ல தான் இண்டிகேட் பண்ற மாதிரி வரும். மத்த எல்லா பிராண்ட்ஸ்க்கும் லைட்ஸ் மாதிரி. இதுக்கு அடுத்து பார்த்துட்டீங்கன்னா உஷா. உஷால இது இன்ஸ்டன்ட் டைப்ல வரும். ஓகே. டிஸ்கவுண்ட் எல்லாம் போக 3825 ரூபாய். இதுக்கு அடுத்து ஸ்டோரேஜ் டைப். அதெல்லாம் ஸ்டோரேஜ். இது என்ன லிட்டர்ல அவேலபிளா இருக்கு? அதாவது எல்லா பிராண்டுமே அப்படிதான். இன்ஸ்டன்ட் அப்படினா 3 லிட்டர் வரைக்கும். ஸ்டோரேஜ் எல்லாமே 6 லிட்டர், 10 லிட்டர், 15, 25 அந்த மாதிரி. அதுக்கு மேலும் வேணும்னா ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே. வாரண்டி எல்லாம் எப்படி கொடுப்பீங்க? அப்போ பேசிக் மாடல் சூஸ் பண்ணுறதா இருந்தது அப்படின்னா அதான் ஸ்டோரேஜில் பேசிக் மாடல் எல்லாத்துக்குமே டேங்க்குக்கு 5 இயர் வாரண்டி வரும். ஹீட்டிங் எலமெண்ட்டுக்கு 2 இயர் வாரண்டி வரும். ப்ராடக்ட் 2 இயர் வாரண்டி வரும். அதுவே கொஞ்சம் அட்வான்ஸ்டாக போகிறதா இருந்துச்சுன்னா டேங்க்குக்கு 7 இயர் வாரண்டி, ஹீட்டிங் எலமெண்ட் 4 இயர்ஸ் வாரண்டி வரும். ப்ராடக்ட்டுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி. நம்ம பொருள் வாங்குறோம் அப்படின்னா இன்ஸ்டால் பண்ணலாம். இதில் இப்போ எந்த பிராண்ட் சூஸ் பண்ணாலுமே இன்ஸ்டலேஷன் ஃப்ரீயாக வந்துடும். இன்லெட் அவுட்லெட் பைப்பும் ஃப்ரீயாக வந்துடும். அவங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு டெமோ சொல்லி கொடுத்துட்டே வந்துருவாங்க. ராட்ஸ் இருக்காங்க இங்க. ஹீட்டிங் ராட்ஸ் வந்துட்டு ராக்ஹோல்ட்ல மட்டும் தான் டிஸ்ப்ளே இருக்கு. மத்த எந்த பிராண்ட்ஸ்க்கும் இங்க டிஸ்ப்ளேல இல்ல. ஓகே.
இன்ஸ்டன்ட் பொறுத்த வரைக்கும் எந்த பிராண்ட் சூஸ் பண்ணுறதா இருந்தாலும் டேங்க்கு ஹீட்டிங் எலிமெண்ட் அவுட்டர் பாடி ஃபீச்சர்ஸ் எல்லாமே சேமாக தான் வரும். மாடல் லுக்குக்காகவும் சின்ன சின்ன ஒரு ஃபீச்சர்ஸ்க்கு மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி வரும். ஆனால் ஸ்டோரேஜ் பர்ச்சேஸ் பண்ணுறப்போ மட்டும்தான் டேங்க்கு ஹீட்டிங் எலிமெண்ட் அவுட்டர் பாடி எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகிற மாதிரி வரும். ஒவ்வொரு பிராண்டுக்கு ஒவ்வொரு கோட்டட் ஒவ்வொரு லேயர் வர மாதிரி. ஃபேமிலிக்கு எத்தனை லிட்டர் கரெக்டாக? 25 எடுத்துக்கலாம். 25 லிட்டர் 25 எடுத்துக்கலாம். பொதுவாகவே வந்து இன்ஸ்டன்ட் ஹீட்டரோட ஸ்டோரேஜ் ஹீட்டர் தான் பெனிஃபிட். ஒரு லைஃப் கொஞ்சம் கூட வரணும் அப்படின்னா ஸ்டோரேஜ் போகிறது பெஸ்ட்டு. கரண்ட் கன்சப்ஷனும் கம்மியாக எடுத்துக்கும், சேஃப்டியும் கூட. இப்போ ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டரில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிட்டோம், வாட்டர் வந்து ஒரு 10 மினிட்ஸ் போடுறோம் அப்படின்னா 25 லிட்டர் வந்து ஷார்ட் ஆயிருமா? இப்போ 25 லிட்டர் ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் பார்த்துட்டிங்கன்னா, அதாவது இந்த மாதிரி ஸ்டேஜில் யூஸ் பண்ணுறப்போ தாராளமாக 20 நிமிஷத்தில் மிஷின் அதுவே ஆட்டோ கட் ஆஃப் பண்ணிடும். அதிகபட்சம் 20 நிமிஷங்கிறது. அதுவே இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி அந்த மாதிரி ஸ்டேஜ் போகிறப்ப மட்டும் கம்பல்சரி 30 மினிட்ஸ் டைம் ஆகும். தண்ணியோட டெம்பரேச்சர் பொறுத்து, அந்த டெம்பரேச்சர் பொறுத்து உங்களுக்கு ஹீட் ஆகிற டைமும் எக்ஸ்டன் ஆகும். சரி, இப்போ ஹீட் ஆகி அதில் ஸ்டோர் ஆயிடுச்சு, அதை நம்ம எத்தனை ஹவர்ஸ் வரைக்கும் அது ரீட்டைன் ஆகும் ஹீட்? இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு ஒரு 8 ஹவர் வரைக்கும் ஹீட் மெயின்டைனிங்ல இருக்கும். அதுவே நல்ல வின்டர் ஸ்டேஜ்ல போறச்சல உங்களுக்கு ஒரு 4 hours இல்ல 5 hours அந்த ஹீட்ல இருக்க மாதிரி இருக்கும். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நான் 8 மணிக்கு ஹீட்டர் ஆன் பண்றேன் அப்படின்னா மெஷின் வந்துட்டு 8:15 8:20க்குலாம் ஆட்டோ கட் ஆஃப் ஆயிடும். ஆட்டோமேட்டிக்காவே ஆஃப் ஆயிடும். அந்த ஹீட்டரை வந்துட்டு நீங்க ஆஃப் பண்ண மறந்துட்டாலும் கூட அந்த 8 hour வரைக்கும் அந்த ஹீட் மெயின்டைனிங்லே தான் போகும். அதுக்கப்புறம் ஒரு வேளை உங்களுக்கு ஹீட் குறைஞ்சிருச்சு அப்படின்னா திரும்ப மெஷின் ரீஸ்டார்ட் பண்ணிட்டு ரீஹீட்டிங் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிக்கும், ஆட்டோமேட்டிக் ஆன் ஆகும். இப்போ இது ரேக்கோல்டுக்கு சர்வீஸ் சென்டர்னு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு திருச்சியில் வயலூர் மெயின் ரோடு இருக்கு இல்லையா, அங்கே குமரன் நகர் ஃபர்ஸ்ட் கிராஸ்ல தான் சர்வீஸ் சென்டர் இருக்கு. யூஸ் பண்ற வரைக்குமே ஹோம் சர்வீஸ் தான், லைஃப் லாங் ஃப்ரீ சர்வீஸோட வர மாதிரி இருக்கும். நீங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறச்சுல உங்கள் வாரண்டி கார்டில் பேக் சைட் கம்பெனியோட வாட்ஸ்அப் நம்பர், டோல் ஃப்ரீ நம்பர் ரெண்டும் மென்ஷன் பண்ணி வந்துடும். அது இல்லாமல் லோக்கல் சர்வீஸ் சென்டர் நம்பரும் நான் எழுதி கொடுத்துருவேன். என்ன ஒரு ப்ராப்ளம் டவுட் எதுவாக இருந்தாலும் மங்கள் சர்வீஸும் உண்டு, கம்பெனி சர்வீஸும் உண்டு. அதே மாதிரி ஹீட்டர்னாலே மெயின் வந்துட்டு ஹீட்டிங் எலமெண்ட் தான், இதுதான் மஸ்ட். இந்த ஹீட்டிங் எலமெண்ட் பொறுத்த வரைக்கும் ரேக்கோல்டில் பியோர் காப்பர் கொடுத்து டைட்டானியம் லேயரோட வரும். ஓகே. ஸோ இந்த டைட்டானியம் லேயர் இருக்கிறதுனால என்ன ஒரு ஹார்ட் வாட்டராக இருந்தாலும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த நான் சொல்கிற மாதிரி பாத்திரத்தில் கொதிக்கிற மாதிரி இருக்க போய் இந்த உப்பு படியும் இல்லையா, அந்த மாதிரி சால்ட் வாட்டராக இருந்தாலும் இல்லை நார்மலாக குடிக்கிற வாட்டராக இருந்தாலும் 100% யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் தாமரை இலை மாதிரி தான், என்ன ஒரு ஹார்ட் வாட்டராக இருந்தாலும் உங்களுக்கு போட்டு போட்டால் நிற்குமே தவிர இப்போ படியாது. அப்படிங்கிறப்ப சால்ட் ஃபார்ம் ஆகாது. இதுக்கு அடுத்து மக்னீஷியம் ராடு, இது எல்லா ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர்லையும் கம்பல்சரி இருக்கணும். இது இருந்துச்சு அப்படின்னா டேங்க்லயோ இல்லை ஹீட்டிங் எலமெண்ட்லயோ சால்ட் ஃபார்ம் ஆக விடாம பார்த்துக்கும். ரேக்கோல்டனோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா டேங்க் ஹீட்டிங் எலமெண்ட் ரெண்டுமே டைட்டானியம் லேயர்ல இருக்கிறதுனால எவ்வளோ ஒரு ஹார்ட் வாட்டராக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுக்கும் லாங் லைஃப் வரும். இப்போ நார்மலாகவே வாட்டர் ஹீட்டர் என்ன பிராண்ட் எடுத்துக்கிட்டாலும் டேங்க்குக்கு மட்டும்தான் வாரண்டி எக்ஸ்டன் ஆகும். ஹீட்டிங் எலமெண்ட்டுக்கு வாரண்டி பீரியட் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பாங்க. அப்போ டேங்க்குக்கு வந்து எதுக்கு எக்ஸ்டன் கொடுக்குறாங்கன்னா லைஃப் அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி தான் இப்போ ஹீட்டிங் எலமெண்ட் டேங்க் ரெண்டும் ஒரே லேயரில் இருக்கிறதுனால வாரண்டி கம்மியாக இருந்தாலும் ஃபியூச்சர் டேங்க்குக்கு ஈக்குவலாக வர மாதிரி இருக்கும். சூப்பர். மெயின் ஹீட்டர்ல கம்ப்ளைண்ட்ஸ் வரதா இருந்துச்சுன்னா ஹீட்டிங் எலமெண்ட் தான் ஃபர்ஸ்ட் வர மாதிரி இருக்கும். அது ரொம்ப சால்ட் வாட்டரா இருந்தாலோ இல்ல தண்ணி இல்லாம ட்ரையா ஆன் பண்ணிட்டாலோ ஹீட்டிங் எலமெண்ட் வந்து ட்ரிப் ஆகும். அதுவே அடிக்கடி போறச்சல உங்களுக்கு அது வந்து வெடிக்கிறது, இந்த ஹீட்டிங் எலமெண்ட் ஃபால்ட் வருது, அந்த மாதிரி பிரச்சனை வரும். அப்போ ஹீட்டிங் எலமெண்ட் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இந்த மக்னீஷியம் ராடு, இது யாருக்குமே தெரிய போறது இல்லை, யாரும் சொல்ல போறதும் இல்லை. இந்த ராடு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சால்ட் வாட்டர் இருக்கிற ஏரியால லைட்டாக கரைய ஆரம்பிக்கும். அது லைட்டாக கரைஞ்சி ஹீட்டிங் எலமெண்ட்லயோ டேங்க்லயோ சால்ட் போய் டெபாசிட் ஆகாம பார்த்துக்கும். இது வந்து எவ்ரி 18 மாசத்துக்கு ஒரு முறை மாத்திக்கிட்டா லைஃப் அதிகமா வரும். இதோட ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா 350 ரூபாயில இருந்து ஒரு 400 ரூபாய் அந்த ரேஞ்சுக்குள்ள தான் வரும். ஆனால் இதை மாத்திக்கிறது லைஃப் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும். அதிகபட்சம் நான் சொல்லணும்னா நான் சீசனுக்கு மட்டும்தான் வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணுவேன், அந்த 3 மாசம் மட்டும்தான். அப்படின்னா நீங்க தாராளமா 2 சீசனுக்கு ஒன்ஸ் மாத்திக்கிட்டாலே போதுமானதுதான். லைஃப் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதே மாதிரி எல்லா வாட்டர் ஹீட்டர்லயுமே ஸ்டோரேஜ் போற எல்லா வாட்டர் ஹீட்டர்லயுமே இந்த மாதிரி சேஃப்டி வால்வ் ஃபங்க்ஷன் வந்துடும். இந்த வால்வ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் சம்மர்ல இல்லை எங்கேயாவது அவுட்டை போறச்சில்ல ரெகுலரா 2 மாசம் இல்லை 3 மாசம் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ற பட்சத்துல டேங்க்ல இருந்து வர கேட் வால்வை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த வால்வை ஓப்பன் பண்ணி விட்டீங்கன்னா தண்ணி ஃபுல்லா வெளியில வந்துடும். அப்படின்றச்சில உள்ள இருக்க டேங்கோ இல்லை ஹீட்டிங் எலிமெண்ட்டோ ஒரு மாதிரி கெட்ட ஸ்மெல் வருது, பூச்சி வைக்கிறது, பாசம் வைக்கிறது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எதுவும் இருக்காது. ஃபுல்லாவே ட்ரைன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மெஷின் எல்லாமே 8 bar ப்ரெஷர் தான், ஓவர் ப்ரெஷர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்கேஸ் ஆனாலும் இதுவே ஆட்டோ ரிலீஃபும் பண்ணிடும். ஸோ அந்த ஓவர் ப்ரெஷராக இருப்போ இந்த ஹீட்டர் வந்து வெடிக்கிறது அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வராது. அதுவே உங்களுக்கு அந்த ப்ரெஷர் குக்கரில் வருது இல்லையா, அந்த மாதிரி ரிலீஃப் பண்ணிக்கிற மாதிரி வரும். இதுதான் ரேக்கோல்டோட ஃபீச்சர்ஸ். அதே மாதிரி ரேக்கோல்டில் பேசிக் 1 லிட்டர்ல இருந்து 300 லிட்டர் கெப்பாசிட்டி வரைக்குமே அவுட்டர் பாடி எல்லாமே பாலிப்ரோபலன் ஃபைபர் பாடி தான். ஸோ எர்த்து ஷாக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. கலர் ஃபேட் ஆகுறது, துரு பிடிக்கிறதோ அந்த மாதிரி பிரச்சனையும் உங்களுக்கு வராது. இதோட ஸ்பேர்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும்.
யூஸ் பண்ணுற வரைக்குமே ஹோம் சர்வீஸ் தான். நீங்கள் எங்கே வேணாலும், அதாவது திருச்சியில் பர்ச்சேஸ் பண்ணால் திருச்சியில் மட்டும்தான் ஸ்பேர் கிடைக்குங்கிறது கிடையாது. நாங்கள் கொடுக்குறப்போ உங்கள் வாரண்டி கார்டு ஒன்று கொடுப்போம். அந்த வாரண்டி கார்டை மட்டும் பத்திரமா வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வேர்ல்டு வைடில் எங்கே வேணாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெக்கால்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்லி வாட்டர் ஹீட்டருக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணுறாங்க. இவங்க வந்து 60 years ஓல்டு, 60 வருஷமும் மார்க்கெட்டிங்கில் இருக்காங்க. 60 வருஷமாகவும் சோலார் வாட்டர் ஹீட்டர், கேஸ் வாட்டர் ஹீட்டர், எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர்னு சொல்லிட்டு மல்டி ஹீட்டருக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட ஒன்லி எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர் மட்டும்தான். இவங்க வந்து 25 liters வரைக்கும் நமக்கு ஷாப்பில் இருக்குது. இதுவே ஹையஸ்ட் தான். 25 liters அதுக்கு மேலே நமக்கு லிட்டர் கெப்பாசிட்டி 50, 100, 150 அதுலேருந்து 300 லிட்டர் வரைக்கும் இருக்குது. நமக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 நாள் வெயிட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே ரேக்கோல்டோடது. ரேக்கோல்டு சர்வீஸ் சென்டர் வந்துட்டு குமரன் நகர், வயலூர் குமரன் நகரில் தான் இருக்குது. இதுக்கு அடுத்து பார்த்துட்டிங்கன்னா பஜாஜை பொறுத்த வரைக்கும் பேசிக் மாடல் எல்லாமே ஹீட்டிங் எலமெண்ட் வந்து பியோர் காப்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ நார்மல் ஒரு குடிக்கிற வாட்டராக இருந்தாலும் நார்மல் சால்ட் வாட்டராக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கொஞ்சம் ஹெவி சால்ட் வாட்டராக போகிறச்சுல இந்த மாடல் பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஹீட்டிங் எலமெண்ட்டுக்கு கிளாஸ் லைனட் கோட்டிங்கோட வரும். டேங்க்கும் கிளாஸ் லைனட், ஹீட்டிங் எலமெண்ட்டும் கிளாஸ் லைனட், ரெண்டு ஒரே கோட்டரில் இருக்க மாதிரி இருக்கும். சால்ட் வாட்டராக இருந்தாலும் தாராளமாக அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஃபைபர் பாடியில் வந்துடும். அதாவது இந்த எர்த் ஷாக்குன்னு சொன்னேன், அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்காது. பண்ணாது. அதுக்கடுத்து இது மெட்டல் பாடி. இதில் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் டிசைன்ஸ் லோ காஸ்ட் பார்க்குற கஸ்டமர்ஸ்க்கு இதை கொடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா இருக்கும். இது எல்லாத்துக்குமே ஸ்டார் ரேட்டிங்கோட வரும். எல்லாத்துக்குமே ஸ்டார் ரேட்டிங் எதை டினோட் பண்ணுது? அதாவது கரண்ட் இப்போ நார்மலாக 2000 வாட்ஸ் கொடுக்குறச்சல அது கண்டினியூவாக 1 hour யூஸ் பண்ணுறப்போ 2 யூனிட் வரும். அது எந்த ஒரு மெஷினாக இருந்தாலும். அதுவே இப்போ ஸ்டார் ரேட்டிங் 4 star 5 star அப்படி போகிறச்சல 50% கரண்ட் சேவ் பண்ணிக்கும். 5 star இருந்தது அப்படின்னா அப்படி 50% சேவ் பண்ணுறப்போ நமக்கு 2 யூனிட்டுங்கிறத விட 1 யூனிட் தான் வரும். ஸோ கரண்ட் கம்மியாக எடுத்துக்கும். கண்டிப்பாக மேக்ஸிமம் ஹீட்டர் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலே 4 star 5 star அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 4 star கீழே போகிறது கொஞ்சம் கஷ்டம் தான். கரண்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இதோட சர்வீஸ் சென்டர், பஜாஜோட சர்வீஸ் சென்டர் போயிட்டீங்க அப்படின்னா நமக்கு உறையூர் ராமலிங்க நகர் இருக்கு இல்லையா, அங்கே தான் இருக்குது. அங்கேயே நம்ம சர்வீஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஹோம் சர்வீஸும் உண்டு. யூஸ் பண்ணுற வரைக்குமே ஹோம் சர்வீஸும் உண்டு. பஜாஜில் ஹீட்டர்னு இல்லை, மற்ற எந்த அனதர் ப்ராடக்ட் எது எடுத்தாலுமே ராமலிங்க நகர் சர்வீஸ் சென்டர்லேயே பார்த்துக்கலாம். அடுத்து நமக்கு ஹேவல்ஸ் காந்தி மார்க்கெட் தெரியுங்களா, அங்கேதான் சர்வீஸ் சென்டர் இருக்கு. இதுக்கும் இதுல எந்த பிராண்ட் பர்ச்சேஸ் பண்ணாலுமே இன்ஸ்டாலேஷன், கனெக்டிங் பைப்ஸ் எல்லாமே ஃப்ரீ தான். இதுக்கும் பார்த்துட்டீங்கன்னா பேசிக் மாடல் மட்டும் மெட்டல்ல வரும், மற்றது எல்லாமே ஃபைபர். இதுக்குமே பேசிக் மாடல் இருந்து அட்வான்ஸ்டு மாடல் வரைக்கும் ஹீட்டிங் எலமெண்ட்டுக்கு லேயரோட வந்துடும். இன்கலைன்னு சொல்லிட்டு ஒரு கோட்டிங் கொடுத்துருப்பாங்க ஹீட்டிங் எலமெண்ட்ல. ஸோ சால்ட் வாட்டராக இருந்தாலும் 100% யூஸ் பண்ணிக்கலாம். ப்ராப்ளம்ஸ் எதுவும் இருக்காது. இந்த மாதிரி ஹீட்டர் யூஸ் பண்ணும்போது ஏதாவது சவுண்ட் வருது அப்படின்னா அது எதை டினோட் பண்ணுது? நமக்கு ரொம்ப சால்ட் வாட்டராக இருக்கிறப்ப மட்டும்தான் சவுண்டு வரும். அதாவது ஒரு மாதிரி அந்த சால்ட் வந்துட்டு அந்த ஸ்டீல் டேங்க் தான் உள்ளே இருக்கும். ஸ்டீல் டேங்க்கில் போய் உரசுறச்செல்லாம் அந்த மாதிரி ஒரு பீப் சவுண்ட் மாதிரி கேட்டுகிட்டே தான் இருக்கும். அதனால மெஷினுக்கு எதுவும் ஆக வேண்டியதில்லை, பயப்படவும் தேவையில்லை. அதுக்கு எதுவும் மாற்றலாமா? அந்த டேங்க் க்ளீன் பண்ணணும் அந்த மாதிரிலாம்? கண்டிப்பாக அது தேவையில்லை. அந்த சால்ட் வாட்டராக இருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் நார்மலாகவே பாருங்கள், வீட்டில் ஏதாவது பாத்திரத்தில் கொதிக்க வைக்கிறப்போ ஒரு கல் மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு போய் ஒட்டும், அந்த மாதிரி சவுண்டு கொடுக்கும். அதுதான், அதனால மெஷினுக்கு எதுவும் ஆகாது. ரொம்ப சால்ட் வாட்டர் இருக்கிற ஏரியாவில் அது கம்பல்சரி அந்த சவுண்டு கேட்டு தான் ஆகும். அதனால ஒன்றும் பயப்பட. உஷாவில் பேசிக் மாடலுக்கு ஹீட்டிங் எலமெண்ட் பியோர் காப்பர் கொடுத்துருவாங்க. இந்த அக்வாஜெனிங்கிற மாடல் கொஞ்சம் அட்வான்ஸ்டு. இதுக்கு இன்கோலை கோட்டிங்கோட வந்துடுற மாதிரி இருக்கும். இதில் உஷாலையும் பார்த்துட்டிங்கன்னா பேசிக்ல இருந்து அட்வான்ஸ்டு வரைக்கும் ஃபைபர் பாடி தான். ஸோ எர்த் ஷாக் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்காது. இது எல்லா பிராண்டுக்குமே மங்கள் சர்வீஸும் உண்டு, கம்பெனி சர்வீஸும் உண்டு. இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டேக் கேர். பை.